ஹாய் கைஸ், வாட்டர்ஃபால்ஸ் இன் கன்னியாகுமரின்னு கூகுள் பண்ணும்போது ரேண்டமாக என் கண்ணில் மாட்டினது தான் காளிகேசம் வாட்டர்ஃபால்ஸ். காளிகேசம் வாட்டர்ஃபால்ஸோட இமேஜஸை பார்த்து நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேன்னு தான் சொல்லணும். அந்த இமேஜஸை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி கண்டிப்பாக காளிகேசம் போகணும்னு என் மைண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். 12th எக்ஸாம் முடிஞ்சிச்சு, ஹாலிடேஸுமே வந்துச்சு. நிறைய பிளேசஸ்க்கு ட்ராவல் பண்ணேன். பட் காளிகேசம் வாட்டர்ஃபால்ஸ் விசிட் பண்ண முடியலை. ஒரு நாள் ஈவினிங் ஃப்ரெண்ட் கால் பண்ணி காளிகேசம் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம், வரியா மச்சான்னு கேட்டான். தாகத்தில் இருந்த எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் 9 o'clock ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஃபைனலி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி காளிகேசம் ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காளிகேசம் உள்ளால என்றானதுமே உங்களால் அந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ண முடியும். பெரிய பெரிய காடு தாண்டி மலையெல்லாம் தாண்டி தான் காளிகேசம் வாட்டர் ஃபால்ஸுக்கு போக முடியும். டைரெக்டாக காளிகேசம் வாட்டர் ஃபால்ஸுக்கு போக முடியாது. அதுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த செக் போஸ்ட் பக்கத்துலேயே டிக்கெட் கவுண்டருமே இருக்கும். அந்த டிக்கெட் கவுண்டரில் நமக்கான டிக்கெட்ஸ், அதுக்கப்புறமா நம்ம போகிற வெஹிக்கிள்ஸ்க்கான டிக்கெட்ஸ், இது எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இங்கே ஒருத்தங்களுக்கு 20 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் 2 வீலரில் வரீங்க அப்படின்னா ஒரு 2 வீலருக்கு 30 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே 4 வீலராக இருந்துச்சுன்னா 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காளிகேசம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னால் அந்த டிக்கெட் கவுண்டரில் உங்களோட ஆதார் கார்டு நம்பர், அது மட்டும் இல்லாமல் மொபைல் நம்பர், இது ரெண்டுமே வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக மட்டும்தான் அதை வாங்குகிறாங்க. ஸோ உங்களோட ஆதார் கார்டு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதோட ஃபோட்டோஸ் உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எதையுமே உள்ளால் கொண்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கேயே கேண்டீன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த கேண்டீன்ஸ்லேயுமே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம உள்ளால் கொண்டு போக முடியாது. செக் போஸ்ட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். சத்தியமாக சொல்கிறேன், அந்த வாட்டர் ஃபால்ஸோட அந்த வியூ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இதுதான் பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட்டு. காளிகேசம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு ரெய்னி சீசனில் போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னா உங்களை அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஃபைனலி வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த காளிகேசம் வாட்டர் ஃபால்ஸ் கன்னியாகுமரியில் தான் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பாட்டுக்கு உங்களுக்கு விசிட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், ஒர்த்தாக இருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே டியூன் ஃபார் த நியூ வீடியோ. அன்டில் தென், சைனிங் ஆஃப் ஃப்ரம் கார்த்திக்.